ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இளையா கிச்சன் அண்ட் கார்டன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு வாஷிங் மிஷின் எடுக்க போகிறோம். வாங்க பாஷ் ஷோரூமுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நான் வேர்ல்பூலில் டாப் லோடு வச்சுருந்தேன். அது ஒரு 10 வருஷமாக என்கிட்ட இருந்தது. அது வீணாயிடுச்சு. அதனால் புது வாஷிங் மிஷின் எடுக்க போகிறோம். போன டைம் வேர்ல்பூலில் 6.5 kg கெப்பாசிட்டி இருக்கிற வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஒரு 10-12 வருஷம் நல்லாவே யூஸ் ஆச்சு. இந்த டைம் பாஷ் கம்பெனியில் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதனால் இங்கே எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தோம். பார்த்தப்ப இந்த மிஷின் பிடிச்சிருந்தது. அதனால் இதையே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணியாச்சு. இந்த டைம் ஃப்ரண்ட் லோடு செலக்ட் பண்ணியிருக்கேன். இது 6.5 kg கெப்பாசிட்டி தான். இந்த வாஷிங் மிஷினோட ரேட் பார்த்தீங்கன்னா 34,000. எல்லா மிஷினுமே ஒரு விதத்தில் பார்க்க அழகாக தான் இருந்தது. எங்களுக்கு இந்த வாஷிங் மிஷின் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அதை செலக்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. கம்பெனிலேருந்தே ஆள் எல்லாமே செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்களே மிஷினை பற்றி சொல்கிறாங்க, கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் வச்சிங்கன்னா டைமிங் வந்துடும். இங்கே வருது டைமிங் 1 மணி நேரம். சரிங்களா, அதை துவச்சி அலசி புழிஞ்சு கொடுத்துரும். அடுத்தது எவ்வளோ ஆர்பிஎம்மில் புளியுங்கிறது இண்டிமேட் பண்ணோம். அடுத்தது எவ்வளோ கேஜி சப்போர்ட் பண்ணுங்கிறது இண்டிமேட் பண்ணிடும். உங்களுக்கு ஒவ்வொன்றா மாறி மாறி வந்து 1 kg அது இல்லை டைமிங் 1 நம்பர் வரும். உங்களுக்கு 4 கிலோ தான் சப்போர்ட் பண்ணும். சரிங்களா, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோல்டுனா டேங்க் வாட்டர். டேங்க்கில் என்ன தண்ணி இருக்கோ அந்த தண்ணியில் வாஷிங் கொடுக்கும். இந்த நம்பர்ஸ் எல்லாமே சுடுதண்ணில் மட்டும் தான் வாஷிங் கொடுக்கும். ஃபஸ்ட்டு கோல்டு காட்டன் எடுத்தால் காட்டன், ஃபேண்ட்டு, நைட்டி, கைலி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது காட்டனில் 40. உங்களுக்கு சுடுதண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன் 60 லேபல் இருக்குது பார்த்தீங்களா. பெட்ஷீட்டு, தலாரி இந்த மாதிரி எரி அழுக்காக இருந்தால் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். டைமிங் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கிட்ட ஓடும் உங்களுக்கு. அடுத்தது கோட்ஸ் சம்மந்தப்பட்ட லோயரு, ஜெர்சி கிளாத்னா கோட்ஸ் வேர் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிந்தட்டிக் சொல்லுவாங்க, சாஃப்ட் மெட்டீரியல், சாரீ, சுடி இந்த மாதிரி சாஃப்ட் மெட்டீரியல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மிக்ஸ் லோடு, நம்ம அன்றாட யூஸ் பண்ண எல்லாத்துலேயுமே கலந்து மிக்ஸ் லோடு யூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்தது ட்ரம் கிளீன், இதுக்குன்னு தனி பவுடர் இருக்குது. மாதத்துக்கு ஒரு கிளீனிங் போட்டு வெறுமனா ட்ரம் மட்டும் கிளீனிங் கொடுக்கணும். இந்த தண்ணி இப்போ கரண்ட் போயிடுச்சுன்னா தண்ணி எடுக்கிறதுக்கு இந்த இடத்துல வச்சு எடுத்துக்கலாம் நீங்கள். சரிங்களா, இது ஆன்டி கிளாக் வைஸ் ரிமூவ் பண்ணால் வரும். ஜஸ்ட் இதை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிடும் மாதத்துக்கு ஒரு. சரிங்களா, துணி இது மாதத்துக்கு வச்சு இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். சரிங்களா, எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் இதே பண்ணி எல்லா தண்ணியும் வெளியே வந்துடும். அது ஒன்று. இந்த கருப்பு கலர் டியூப் இருக்கா, சப்போஸ் கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா டோர் லாக் ஆயிரும். இந்த கருப்பு கலர் டியூபை இழுத்துட்டு இந்த ஒயிட்டை இழுத்தீங்கன்னா கையில வந்துடும். இந்த ரவுண்டா இருக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இது இந்த பிளாக்ல வச்சு இழுத்தீங்கன்னா மேல டோர் ஓப்பன் ஆயிக்கும். துணி வேணா எமர்ஜென்சி எங்க வச்சிருக்கணும், இங்க வச்சு கீழே வச்சீங்கன்னா மேல ஓப்பன் ஆயிக்கும். சரிங்களா, தண்ணி சுலமாக தான் சார் இருக்கு. நான் ஓடும் தெரியுங்களா வர்றது. நான் இந்த வாஷிங் மிஷினில் துவைச்சி பார்த்துட்டேங்க. நல்லா தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.